सरवना भाई नमस्ते। नमस्ते भाई, आओ भाई। आओ भाई, नया स्टॉक दिखाओ भाई हमारे वास्ते। तुम्हारा वास्ते लेडीज का वास्ते कार्ड सेट है। आओ भाई, लेडीज पूछे सो कार्ड सेट जल्दी दिखाओ जल्दी இதோ दिखाओ। பாருங்க, லேடிஸ்க்கு கேட்டாங்க உங்க கிட்ட கார்ட் செட் வேணும். கம்பெனி பிராண்ட், இது பிராண்ட் துணி. ஒரு பீஸ் எவ்வளவு தெரியுமா? 1000 ரூபாய் ஒரு பீஸ். 1000 ரூபாய் ஒரு பீஸ் கஸ்டமருக்கோசரம் வாங்கி வந்துக்குது. அதே நீங்க 2 பீஸ் வாங்கினீங்கன்னாக்கா எங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 2 துணி. பாருங்க, நம்ம கிட்ட வெரைட்டி கலர், வெரைட்டி எம்எல் இருந்து XXL இருக்க சைஸ். பாருங்க, வெரைட்டி கலர் இருக்குது. பாருங்க, நம்ம இன்ஸ்டாகிராம் போகும்போது ஆன்லைன்ல கூட புக் பண்ணலாம். நீங்க நம்மளது இதுல வந்துட்டு ஸ்கிரீன்ல வந்து நம்ம நம்பர் இருக்கும். பாருங்க பாருங்க, துணி இப்படித்தான் வருது உங்களுக்கு. துணி பாருங்க பாருங்க பாருங்க, கீழே பாருங்க பாட்டம் எப்படி துணி பாருங்க. பிளாசோ பேண்ட் இது பாருங்க, 3/4 சைஸ். सरवना भाई साइजेस क्या क्या आता है? इसमें साइज एमएल இருந்து XXL இருக்குது. एमएल இருந்து XXL இருக்கும். अब इंस्टा फॉलो करा था। अजा 1000 ரூபாய்க்கு 2 துணி. 1000 ரூபாய்க்கு 2 துணி. दुकान का आकर लिया था। दुकान का लिया था 1000 ரூபாய்க்கு 2 துணி இருக்குது உங்களுக்கு. அதே நீங்க நம்மள ஃபாலோ பண்ணலனாக்கா ஒரே ஒரு பீஸ் 700 ரூபாய். ஒரு பீஸ் 700 ரூபாய். இந்த மந்த் வரைக்கும் தான் இந்த ஸ்டாக் இருக்கும். இந்த கஸ்டமர் கேட்டாங்க, லேடிஸ் வாஸ்தே இந்த கஸ்டமர் கேட்டாங்க சொல்லிட்டு தான் எடுத்து வச்சோம். பாருங்க, இது பிராண்ட் இருக்குது துணி. பாருங்க, பிராண்ட் துணி. ஒரு ஸ்டிச் எப்படி நம்ம கிட்ட ஃபுல் ஸ்டிச், ஃபுல் டபுள் ஸ்டிச்சுக்கு நம்ம கிட்ட ஃபுல் குவாலிட்டி எப்படி இருக்குது. பாருங்க பாருங்க, பேண்ட் பாருங்க எப்படி இருக்குது. प्लाजो पैंट आती है सरवना। பிளாசோ பேண்ட் தான் 3/4 சைஸ். பாருங்க, இது கஸ்டமர் கேட்டாங்க சொல்லிட்டு தான் நாங்க வாங்கிட்டு வந்து, இல்லைன்னா வாங்கிட்டு வந்து மாட்டோம். ஃபுல் பிராண்ட் துணி நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாருமே. பாருங்க, இந்த பேண்ட் பாருங்க, பிளாசோ பாருங்க 3/4 சைஸ். பாருங்க, துணி இப்படி தாக்குறது. ऐसा दिखता है इसके पहना तो। இப்படி தான் தெரியுது. நல்லா போட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் தெரியும் துணி. பாருங்க பாருங்க எப்படி இருக்குது துணி.